ஹாய் ஹலோ மை டியர் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பிட்டோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸான பாப்பிட் கோம்போவாக சென்னையில் இருக்குது. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரோம்பேட் சரவணாவில் தான். ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லான ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு சிங்கிள் பீஸும் இருக்குது. ஸோ கோம்போவும் நம்மளுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ பாப்பிட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட், நீங்கள் பார்க்காத ஷேப்ஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சென்னையில் இருந்தீங்களா போய் ஷாப்பிங் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.